வணக்கம். மாறா புன்னகையிடம் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டாயிரத்து உங்களை வரவேற்கிறேன். அது உற்சாகத்தோடு வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறதோட வருத்தத்தோடு வரவேற்கிறேன் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா தேவ பூமியில் பலியாகிட்டு இருக்க உயிர்களை நினச்சி பார்க்கும்போது தான் அந்த வருத்தம். அது என்ன அப்படின்னா, உத்தரகண்ட் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள பெரிய வெள்ளத்தை பற்றி தான் சொல்கிறேன். அது இந்த வெள்ளம் எப்படி ஏற்பட்டுச்சு, இதில் ஏற்பட்டுள்ள சேதங்கள் என்ன, இதனால் ஏற்பட்டுள்ள உயிர் பலி என்ன, மீட்பு பணிகள் எப்படி போயிட்டுருக்கு, இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் கேட்கும்போது, இதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலோட வீடியோஸையும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அனைத்து வகையான ஃபங்க்ஷன்ஸுக்கும் மேக்கப் அண்ட் ஹேர்ஸ்டைலுக்கு காண்டாக்ட் எம்ஜே ஸ்டுடியோ. இப்போ பார்த்தோன்னா உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள சாமோலி மாவட்டத்தில் அந்த மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இது எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இமயமலை தொடரில் உள்ள நந்தா தேவி மலையில் உள்ள ஒரு பனிப்பாறைகளோட நிலச்சரிவு, அதாவது நிலச்சரிவு மாதிரி பனிச்சரிவு, மிகப்பெரிய பனிப்பாறைகளோட சரிவு. இதுதான் வந்துட்டு ரிஷிகங்கா அப்புறம் தௌலிகங்கா, இந்த ரெண்டு நதியிலையும் வந்துட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த நதிகளோட பேர்களை பார்க்கும்போது வந்துட்டு சில செய்திகளில் வந்துட்டு ரிஷிகங்கா, சில செய்திகளில் தௌலிகங்கா, சில செய்திகளில் பார்த்தோன்னா வந்துட்டு ஆலக்நந்தா, இப்படி பல பேர்கள் பயன்படுத்தப்படுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாமே ஒன்று தான். எப்படின்னா, கங்கை நதியோட உருவாக்கத்துக்கு முக்கியமான நதி எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆலக்நந்தா. இந்த ஆலக்நந்தா நதி போய் இணைந்ததுக்கு பிறகு தான் கங்கை வந்து ஒரு பெரிய நதியாக மாறி பயணம் செய்யுது. அதே மாதிரி இந்த ஆலக்நந்தா நதியில் இணையக்கூடிய ஒரு முக்கியமான நதி எது அப்படின்னு பார்த்தோன்னா தௌலிகங்கா நதி. அதே போல் இந்த தௌலிகங்கா நதியில் இணையக்கூடிய ஒரு முக்கியமான நதி ஆறு எதுன்னு பார்த்தோன்னா ரிஷிகங்கா. ஸோ இந்த ரிஷிகங்கா தௌலிகங்கா ரெண்டு ஆறும் எங்கே இணையுது அப்படின்னு பார்த்தோன்னா ரெய்னி அப்படிங்கிற பகுதியில், அதாவது உத்தரகண்ட் மாநிலத்தில் சாமோலி மாவட்டத்தில் உள்ள ரெய்னி அப்படிங்கிற பகுதியில் அந்த ரெண்டு ஆறும் இணையுது. ஸோ இங்கே தான் இப்போ இந்த மிகப்பெரிய பனி சரிவின் மூலமாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு நிகழ்ந்திருக்கு. ஸோ இந்த வெள்ளப்பெருக்கு இந்த ரெய்னி பகுதி, இதற்கு ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி தான் இன்னொரு முக்கியமான இடம் இருக்குது. எதுன்னு பார்த்தோன்னா ஜோஷிமத். இங்கே தான் வந்துட்டு தாப்போவன் விஷ்ணுகாட் ஹைட்ரோ பவர் பிளான்ட் வந்துட்டு கட்டியிருக்காங்க. ஒரு 520 மெகாவாட் உற்பத்தி திறனுடைய ஒரு ஹைட்ரோ பவர் பிளான்ட். இது இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, இன்னும் கட்டி முடிக்கலை. ஸோ இதை தான் இந்த ஜோஷிமத் பகுதியில் வந்துட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆற்றுல ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு, அதாவது ரெய்னி பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, இதனால வந்துட்டு இப்போ இந்த ஜோஷிமத் பகுதியில் உள்ள இந்த ஹைட்ரோ பவர் பிளான்ட்டில் பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக இங்கே உள்ள டாப்போவன் டேம்லாம் உடஞ்சிருக்கு, தௌலிகங்கா டேமும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பவர் பிளான்ட்டில் வந்து பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு 3000 கோடி ரூபா ப்ராஜெக்ட் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த பவர் பிளான்ட்டுக்காக 2 டனல்ஸை வந்து தோண்டிக்கிருக்காங்க. ஒன்று வந்துட்டு ஒரு 8.1 கிலோமீட்டர் நீளமுடையது, இன்னொன்று பார்த்தோன்னா 3.8 கிலோமீட்டர் நீளமுடையது. ஸோ இந்த 2 டனல்லையும் தொழிலாளிகள் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ தான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பிப்ரவரி 7 அன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. ஸோ இந்த வெள்ளப்பெருக்குனால தான் வந்துட்டு இது உள்ள தொழிலாளிகள் வந்து அப்படியே மாட்டிட்டாங்க, அவங்களால வெளில வர முடியல. ஸோ இதில் பார்த்தோன்னா இப்போ இதுவரையும் ஒரு 200 தொழிலாளிகள் வந்துட்டு மாயமாக போனதாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது காணாமல், இன்ன வரையும் கிடைக்கல, காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஒரு 30 பேர் இறந்து போயிருக்காங்க, ஒரு 30 பேரை மீட்கிருக்காங்க. இப்போ இந்த மீட்பு பணியில் யார் ஈடுபடுறா அப்படின்னு பார்த்தோன்னா இந்தோ திபெத் பார்டர் போலீஸ், இவங்க தான் அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டுருக்காங்க. இவங்களுக்கு உதவியாக மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு குழு, ஸோ இவங்களும் உதவி செய்கிறாங்க. ஸோ 3 மீட்பு குழுக்கள் வந்துட்டு தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு 150-160 பேர்கிட்ட வந்து மீட்க வேண்டியது இருக்குது. அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதும் இன்னும் கன்ஃபார்மாக சொல்லப்படல. ஏன்னா வந்துட்டு மீட்பு பணிகள் போயிட்டே இருக்குது, எதையும் அறிவிக்க முடியாத நிலை. இந்த நம்பர்ஸும் பார்த்தோன்னா வந்துட்டு இன்னும் கன்ஃபார்ம் நம்பர் அப்படின்னு சொல்ல முடியாது, இதுவும் மாறலாம். ஒட்டுமொத்தமாக வந்துட்டு எல்லாரையும் மீட்டதுக்கு பிறகு அப்போ தான் இந்த நம்பர்ஸ், கரெக்டான நம்பர்ஸ், நம்ம எவ்வளோ பேர் தப்பிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த மிகப்பெரிய இயற்கை பேரிடருக்கு விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள் என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கிளைமேட் சேஞ்ச், அதாவது காலநிலை மாற்றம். இதனால தான் வந்துட்டு இப்படி ஒரு மிகப்பெரிய பனிப்பாறைகள், பனிச்சரிவு நிகழ்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அவங்க முக்கியமாக எதை குறை கூறுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மாநில அரசோட பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள். ஏன்னா இது ஒரு கட்சி சார்ந்த அரசியலாக பார்க்காம அந்த மாநில அரசு, ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அரசு, இப்போ உள்ள அரசு, இவங்க மாறி மாறி ஏற்படுத்திக்கிட்டு இருக்க வளர்ச்சி திட்டங்கள் தான். இந்த வளர்ச்சி திட்டங்கள்னால தான் வந்துட்டு எக்கச்சக்கமான இயற்கை வளங்கள் அளிக்கப்பட்டு அதன் மூலமாக வந்துட்டு இயற்கையோட சமநிலை கெட்டு போகுது. இதனால் கிளைமேட் சேஞ்ச் ஏற்பட்டு இது போன்ற இயற்கை பேரிடர்கள் நிகழுது அப்படின்னு அவங்க வந்துட்டு காரணம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் அதான் குறிக்குது, இயற்கையோட சமநிலை நம்ம வந்துட்டு சிதைக்கும் போது அது மிகப்பெரிய இயற்கை பேரிடர்களாக மாறுது அப்படின்னு. இப்போ பார்த்தோன்னா உத்தரகண்ட் மாநிலத்துக்கு தேவபூமி அப்படின்னு ஒரு அடைமொழியே இருக்குது. ஆனால் இப்படி தேவபூமி அப்படின்னு அழைக்கப்படுற உத்தரகண்டில் இது போன்ற இயற்கை பேரிடர்கள்லேருந்து காப்பாற்ற எந்த ஒரு தேவர்களும் வரலை அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு ஒருவேளை இயற்கையை அவங்க அழிக்கிறது, தொடர்ச்சியாக அந்த மாநில அரசுகள் இயற்கையை அழிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இயற்கை வேற, தேவன் வேற இல்லை, கடவுளும் இயற்கையும் ஒன்று தான்.
ஸோ இந்த இயற்கையை வந்துட்டு அழிக்காமல் பாதுகாக்கணும் அப்படிங்கிறது இந்த காலநிலை மாற்றம், அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை பேரிடர் இதெல்லாம் உணர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் கேள்விப்படும் போது எனக்கு ஞாபகத்துக்கு வந்த இன்னொரு நிகழ்ச்சி எது, இன்னொரு படைப்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா வைரமுத்துவோட கள்ளிக்காட்டு இதிகாசம். ஏன்னா இந்த நாவல் பார்த்தோன்னா ஒரு அருமையான நாவல். இதுக்கு சாகித்ய அகாடமி விருதும் வைரமுத்து வாங்கியிருக்காரு. இந்த நாவல் பார்த்தோன்னா அந்த வைகை டேம் கட்டப்பட்ட போது அங்கே உள்ள கிராமத்து மக்கள் எப்படி அந்த இடங்கள்லேருந்து இடப்பெயர்ச்சி செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி இருக்கும். இதோட கடைசி சாப்டர் பார்த்தோன்னா அந்த வைகை டேம் கட்டப்பட்ட போது ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, அதில் உயிரிழந்தவர்கள், அதில் பலியான, அதில் பாதிக்கப்பட்ட கிராமங்கள், இது போல் கதை அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த பெருவெள்ளத்தை பற்றி கேள்விப்படும் போதும் எனக்கு அந்த கள்ளிக்காட்டு இதிகாசம் தான் ஞாபகம் வந்துச்சு. எப்படி வைகை டேம் கட்டப்பட்ட போது எக்கச்சக்கமான கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கிச்சு அப்படிங்கிறது. ஸோ இயற்கை எந்த ஒரு காலத்திலையும் எந்த ஒரு மாநிலத்திலையும் அழிக்காத போது இது போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படவே போகிறதில்ல. ஸோ இயற்கையை எப்போ நம்ம கட்டுப்படுத்த நினைக்கிறோமோ அப்போ தான் வந்துட்டு இயற்கை பேரிடர்களும் நடக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்ச வரையும் இயற்கையை பாதுகாக்க முயற்சி செய்வோம். ஒருவேளை பாதுகாக்க முடியாட்டியும் அதை அழிக்காமல் இருக்கவாது முயற்சி செய்வோம். ஸோ இயற்கையை குறித்த விழிப்புணர்வை எப்போதும் உங்கள் நண்பர்கள்கிட்ட தொடர்ச்சியாக ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வீடியோஸையும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய தகவலோடு சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.